வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி நம்ம இந்த இடத்துல இருக்கிற பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்தில் வயநாடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேப்பாடிங்கிற ஒரு அழகான வில்லேஜில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி மேப்பாடிலேருந்து எந்த இடத்துக்கு போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ் ஒரு என்ட்ரன்ஸ் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம வாக் பண்ணி போக வேண்டியதாக இருக்கும். அதாவது ட்ரக்கிங் மாதிரி போக வேண்டியதாக இருக்கும். அப்படியே வாங்க போய் எப்படிலாம் இருக்குங்கிறத போய் என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸோட ஓப்பனிங் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலைல 9 மணிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இங்கே வரனா மார்னிங்கே வந்துடுங்க, அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம வாக் பண்ணி நடக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு தேயிலை தோட்டத்துக்கு இடையில் நம்ம நடக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு நம்ம போகும்போதே பார்த்தீங்கன்னா அழகான தேயிலை தோட்டங்களும் இயற்கையான மலை காட்சிகளையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸை நம்ம எப்படி அடையணும்னு பார்த்தீங்கன்னா, வயநாடுலேருந்து மேப்பாடி அப்படிங்கிற ஊருக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். மேப்பாடிலேருந்து ஒரு 20 நிமிஷம் ட்ராவல் பண்ணால் வெள்ளேரி அப்படிங்கிற இடத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இன்னும் 1.5 கிலோமீட்டர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நடந்து போகிறது நல்லா தான் இருக்குது. ஒரு காட்டுக்கடையில் நடக்கும்போது நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிக்கெட் கவுண்டர் வந்துருச்சு. அதாவது வாட்டர் ஃபால்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர்னா 1 கிலோமீட்டரில் உங்களுக்கு வந்து நீங்கள் டிக்கெட் எடுக்க வேண்டியது வரும். அதுக்கு பிறகு டிக்கெட் எடுத்துகிட்டு 1 கிலோமீட்டர் நீங்கள் நடந்து போக வேண்டியது வரும் ஃப்ரெண்ட்ஸ். பைக்குக்கு காருக்கெல்லாம் பார்க்கிங் வசதியெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது தனித்தனியாக பார்க்கிங் பண்ணுறாங்க. இங்கே நிறைய கடைகளும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பார்க்கிங்க்கும் தனித்தனியான பார்க்கிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வகை விளையாட்டு பொருட்கள்லாம் இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைகள் விளையாடக்கூடிய விளையாட்டுகள்லாம் நிறைய இருக்குது. நீர் விளையாட்டு, ஊஞ்சல், சர்க்கு விளையாட்டுகள்லாம் பாருங்கள் அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைகள்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குது. கூலிங் கிளாஸு, ஹேண்ட்பேக்கு, சின்ன சின்ன பொருட்கள்லாம் நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியிலும் இங்கே பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா ஃபால்ஸ் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபால்ஸு இன்னும் 1 கிலோமீட்டர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ். டிக்கெட் எடுக்கணும், எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கியாச்சு. அது வந்து 65 ரூபா. அது செக் பண்ணிவிட்டு விட்டுருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட பேர் தான் இங்கே அலோடு ஃப்ரெண்ட்ஸ். டிக்கெட் வாங்கின பார்த்தீங்கன்னா உள்ளாடி வந்து நம்ம செக் பண்ணுவாங்க. அதாவது ட்ரிங்க்ஸு, பிளாஸ்டிக்லாம் அதிகமாக கொண்டு போகக்கூடாது. அதனால் இங்கே ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. பிளாஸ்டிக்லாம் கொண்டு வராதிங்க. ட்ரிங்க்ஸ் எல்லாம் இங்கே அலோடு கிடையாது. அதனால் செக் பண்ணிட்டு தான் வந்து அனுப்புவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மலையில் ட்ரெக்கிங் போகிற மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக மரங்கள், நல்லா காற்றடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அடிக்கிற வெயில் கூட நல்லா காற்றோட்டமாக இருக்குது. நேற்றே பிளான் பண்ணியிருந்தேன் இங்கே வரத்துக்கு, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலைல 9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே அலௌடு. நீங்கள் வரேன்னா மார்னிங் வந்துடுங்க, ரொம்ப லேட் பண்ணாதீங்க, அப்புறம் பார்க்க முடியாது. ஃபுல்லாக அந்த ரோடை பார்த்திங்கன்னா கற்களால் உருவாக்கியிருக்காங்க. நடக்கிறதுக்கே நல்லாயிருக்கு.
மலையில் கூட இவ்வளோ சூப்பராக ரோடு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. வயநாடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏகப்பட்ட டூரிஸ்ட் பிளேஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நீங்கள் சுற்றி பார்க்கணும் குறைந்தபட்சம் ஒரு 3 நாள் சரி உங்களுக்கு வேணும். இங்கே அதே போல் இங்கே ஒவ்வொரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கு வந்து டிஸ்டன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பைக் அல்லது கார்னால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பஸ்ஸாக இருந்தாலும் ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பஸ்ஸாக இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 பிளேஸ் தான் சுற்றி பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு டிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த வயநாடை சுற்றி பார்க்க ஏற்ற மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி டு அக்டோபர். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதே போல் நவம்பர் டு டிசம்பர் இந்த 2 மாதம் அவாய்ட் பண்ண சிறந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் ஒவ்வொரு இடம் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் ஷோ நடைபெறும். இந்த ஃப்ளோர் ஷோவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரோஜா பூக்களையும் வண்ண வண்ண மலர்களையும் பார்த்து ரசிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வயநாடை சுற்றி பார்க்க உங்களுக்கு ஏகப்பட்ட பட்ஜெட் ரூம் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பட்ஜெட்டில் தங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கு ஒரு நைட் தங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் எண்டு காலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஃபால்ஸ் பக்கத்தில் வந்தாச்சு. தண்ணி ஊற்றுற சத்தம்லாம் கேட்குது. அவ்வளோதான். அதாவது பல பாதைகளை கடந்து ரொம்ப அருகில் வந்தாச்சு. வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அப்படியே அந்த மலையிலேருந்து ஊற்றும் போது பாருங்களேன், அப்படியே பனி பொழிகிற மாதிரி இருக்குது. ஃபால்ஸுக்கு ஆல்ரெடி வழக்கமாக நல்ல கூட்டங்கள் வந்துட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
எங்களோட வீடியோக்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம கேரளாவில் போட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இண்டி கார்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் மற்றொரு சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் கார்த்திக்.